ஆயிரக்கணக்கான வருடங்களாயும் ஆண்டவரே உம்மை எதிர்பார்த்தோம். அதுக்கு அர்த்தம் எருசலேமுக்கு நாம போறோம். மனுஷகுமாரன் பிரதான ஆசாரியரிடத்திலும் வேத பாரகரிடத்திலும் ஒப்பு கொடுக்கப்படுவார். அவங்க அவரை மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து அவரை பரியாசம் பண்ணவும் வாரினால் அடிக்கவும் பிறகு சிலுவையில் அறைந்து புற ஜாதியரிடத்தில் அவர்கள் ஒப்பு கொடுப்பார்கள். ஆகிலும் 3ஆம் நாளிலேயே உயிரோடு எழுந்திருப்பார். இஸ்ரவேல் மக்களை ஆள வரும் என் இயேசு நீர் பரிந்தருள்வீர். ஹோசன்னா, தாவீதின் மகனே